Hey guys, welcome back to another video. இந்த வீடியோல நம்ம என்ன வந்து பார்க்க போறோம்னா போட் பிராண்ட்ல இருந்து ஜூலை 16th வந்து ஒரு இயர்பட் வந்து லான்ச் பண்ண போறாங்க. அதோட பேர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா போட் AIRDOPES 131 Pro ன்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த இயர்பட்ல வந்து என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து ஃபுல்லா பார்க்கலாம். நீங்க இந்த வீடியோ வந்து நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இப்போ உங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த இயர்பட்ல ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 வந்து சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. வித் 10mm ரேஞ்சில் வந்து இயர்பட்டையும் ஃபோனையும் வந்து கனெக்ட் பண்ணிட்டு நம்மளால சிம்லெஸ்ஸா வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். 11mm ஸ்பீக்கர் டிரைவர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல இன்டெப்தான சவுண்ட் வந்து அவுட்புட்டா வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த இயர்பட் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலி 45 ஹவர்ஸ்க்கான பேட்டரி பேக்கப் வந்து தருது. ஸோ நீங்க 5 minutes நீங்க சார்ஜ் போட்டீங்கன்னா 60 minutesக்கான பேக்கப் வந்து நம்மளால இயர்பட்ல வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். as soon as possible சார்ஜிங் சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க சைட்ல. நெக்ஸ்ட் ஃபீச்சர் நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து குவாட் மைக் சப்போர்ட் கொடுக்காங்க. அதாவது 4 மைக் வந்து ஒவ்வொரு சைட்லயுமே லெஃப்ட் அண்ட் ரைட்லயுமே. ஸோ அதனால வந்து ENX டெக்னாலஜின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ இது எதுக்காகனா வாய்ஸ்க்கு வந்து கிளியரா வந்து அவுட்புட்டா வந்து நம்மளோட அனதர் சைட்ல இருக்கிற ரிசீவருக்கு வந்து கேட்கும். ஸோ இதுதான் வந்து இவங்க ENX டெக்னாலஜின்னு சொல்லிட்டு இந்த இயர்பட்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது சீக்கிரமா வந்து கனெக்ட் பண்றதுக்கு IWP டெக்னாலஜின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா உங்களோட போனுக்கும் வந்து இயர்பட்டும் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீடா கனெக்ட் ஆயிடும். நார்மலா வந்து கனெக்ட் ஆகிறத விட இது கொஞ்சம் ஸ்பீடா வந்து இருக்கும். ஸோ அது வந்து அவங்க IWP டெக்னாலஜின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க அவங்களோட லான்ச் பேஜ்ல. இந்த இயர்பட்ல 65 ms லோ லேட்டன்சி பீஸ்ட் மோட்னு சொல்லிட்டு ஸோ இதை வந்து சொல்றாங்க. ஸோ இது எப்படி வந்து நம்ம வந்து அக்சஸ் பண்ணலாம்னா உங்களோட ரைட் சைடு இயர்பட்டை வந்து நீங்க 3 seconds வந்து லாங் பிரஸ் பண்ணீங்கன்னா பீஸ்ட் மோட்குள்ளார வந்து என்டர் ஆகும். அதாவது லோ லேட்டன்சி மோட்குள்ளார வந்து நீங்க கேமிங் விளையாடக்குள்ளே அது வந்து சப்போர்ட் பண்ணும். அதே வந்து நீங்க மறுபடியும் 3 seconds வந்து பிரஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆஃப் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து நீங்க பீஸ்ட் மோட் வந்து நீங்க யூஸ் பண்றதுனா இந்த இயர்பட் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட் சப்போர்ட் வந்து கொடுக்காங்க. அடுத்த ஃபீச்சர் பாத்தீங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ட்டும் உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். அதே வந்து சிரி வந்து உங்களால வாய்ஸ் கண்ட்ரோல் வந்து இந்த இயர்பட் வந்து நீங்க பண்ணிக்கலாம். இந்த இயர்பட் வந்து நீங்க யூஸ் பண்ணி வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து பண்ணிக்கலாம். குவிக் டச் கண்ட்ரோல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ரைட் இயர்பட் வந்து நீங்க சிங்கிள் டேப் வந்து பண்ணக்குள்ளே நீங்க வந்து மியூசிக் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். டபுள் டேப் பண்ணக்குள்ளே மியூசிக் வந்து ஃபார்வர்ட் பண்ணதுக்கும் லெஃப்ட் இயர்பட் டபுள் டேப் பண்ணீங்கன்னா மியூசிக்கை வந்து ப்ரீவியஸ்க்கு வந்து போயிட்டு ப்ளே பண்றதுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து ரைட் இயர்பட் வந்து நீங்க 3 seconds வந்து தொடர்ந்து பிரஸ் பண்ணீங்கன்னா பீஸ்ட் மோடுக்குள்ளார வந்து என்டர் ஆகும். அதே மாதிரி வந்து ரைட் இயர்பட் 3 seconds வந்து மறுபடியும் பிரஸ் பண்ணீங்கன்னா பீஸ்ட் மோட் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். லெஃப்ட் இயர்பட் வந்து 3 seconds வந்து நீங்க ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து ஆன் ஆகும். தென் வந்து லெஃப்ட் இயர்பட் வந்து நீங்க யூஸ் பண்ணி இன்கமிங் கால்ஸ் வந்து அட்டென்ட் பண்றதுக்கும் டபுள் டேப் பண்ணீங்கன்னா இன்கமிங் கால்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கும் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து அந்த சார்ஜிங் கேஸ்க்கு அடியில் வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரி ரீசெட் பண்றதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணி நீங்க வந்து ஃபேக்டரி ரீசெட் வந்து பண்ணிக்கலாம். வந்து இந்த இயர்பட் வந்து 16th அன்னைக்கு வந்து பிளிப்கார்ட்ல வந்து லான்ச் ஆக போகுது. ஸ்டார்டிங் பிரைஸ் நீங்க பாத்தீங்கன்னா 2990 வந்து லான்ச் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரைஸுக்கு வந்து இந்த போட் ஹெட்செட் வந்து யூஸ் பண்ணலாமான்னு பாத்தீங்கன்னா ஸோ இதோட பெட்டரா வந்து OnePlusல வந்து நமக்கு தராங்க. ஸோ போட்டு OnePlus ஸோ இது ரெண்டுத்துல வந்து உங்களுக்கு எந்த பிராண்ட் வந்து பிடிச்சிருக்கோ நீங்க வந்து அது வாங்கிக்கலாம். ஸோ ஓவராலா வந்து இந்த ஃபீச்சர்ஸ் தான் வந்து OnePlusலயும் இருக்கும். தென் வந்து இந்த ஃபீச்சர்ஸ் தான் வந்து போட்லயும் வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. மொத்தமா வந்து 3 different கலர்ல வந்து இந்த இயர்பட் வந்து ப்ரொவைட் பண்ண போறாங்க. ஸோ வந்து நீங்க எந்த கலர் வாங்குவீங்களோ அந்த கலர் வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆச்சுன்னா நான் வந்து இந்த ஹெட்ஃபோன் வந்து நான் வாங்கி ரிவ்யூ பண்ண நான் வந்து ட்ரை பண்றேன். இந்த இயர்பட்ல இருக்க குவிக் ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்துடலாம். இதுல வந்து ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 வந்து கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா 11mm சவுண்ட் டிரைவர் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. தென் வந்து IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டச் கண்ட்ரோல் வந்து இந்த இயர்பட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இன்இயர் இயர்பட் தான். ஸோ நமக்கு வந்து காதில் வந்து நல்லாவே ஃபிட் ஆகும். ஓவராலா 45 hours வந்து பிளேபேக் டைமும் as soon as possible டெக்னாலஜி யூஸ் பண்ணி 5 minutes நீங்க சார்ஜ் பண்ணீங்கன்னா 60 minutesக்கான பேட்டரி பேக்கப் வந்து கொடுக்க போகுது. தென் வந்து 3 different கலர்ல வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ENX டெக்னாலஜி வந்து யூஸ் பண்றாங்க. இந்த இயர்பட்ல 4 மைக் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ENX டெக்னாலஜி மூலியமா நம்மளோட பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அது நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. சேனல் நீங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் கைஸ்.